வணக்கம் நண்பர்களே. இப்போ பாருங்க, ஜிஎஸ்பி வந்து ஃபுல் மிஷின் லெவல் பண்ணிகிட்ருக்கு. சின்ன மிஷின் தான் இது, ஃபுல் ஸ்மார்ட். இது எப்படி லெவல் பண்ணுதுன்னு பாருங்க. சின்ன மிஷின், ரொம்ப குட்டி மிஷின். இது ரொம்ப குட்டியான மிஷின். ஜிஎஸ்பி லெவல் பண்ணுது. எவ்வளோ அழகாக பண்ணுது. சின்ன கேப்லேயே கூட இது அசால்ட்டாக வந்து நிறவும் பாருங்கள் எப்படி லெவல் பண்ணிட்டு இருக்கு. அழகாக நல்ல ஃபினிஷிங்கு, நல்ல லெவலிங்கு, ஸ்மார்ட் ஒர்க்குங்க. அதெல்லாம் நம்ம ஜேசிபி வச்சு நம்ம வேலை செய்ய முடியாது. ஃபுல் மிஷின்றதுனால எவ்வளோ அழகாக ஈஸியாக லெவல் பண்ணது பாருங்கள். யூஸ் பண்ணிக்கங்க. எவ்வளோ அழகாக நிறைவு பாருங்கள். இந்த மாதிரி லெவல் பண்ணோம்னா டைமும் மிச்சமாகும், ப்ளஸ் ஒர்க்கும் ஃபினிஷிங், மேன் பவர் அதிகமாக தேவைப்படாது, நல்லா ஈஸியாக இருக்கும் பாருங்கள். அது எவ்வளோ அழகாக லெவல் பண்ணிகிட்ருக்கு. ஓகே, பாய்.